ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெதர் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பேர்ட் ஃபீடர், பேர்டுக்குரிய ஃபுட்ஸை அங்கே போட்டது நிறையாது சாப்பிட்டு தீரப்போகுது. ஸோ இதை ரீஃபில் பண்ணலாம். ரீஃபில் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம், வீட்டுக்குள்ளேருந்து பார்க்கலாம், பேர்ட்ஸ்லாம் சாப்பிடுதான்னு பார்க்கலாம். உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்க, இப்போ இதை ரிமூவ் பண்ணிடுறேன். நான் சும்மா இந்த ஹூக்கு தான், ஹூக்லேருந்து நான் இப்படியே ரிமூவ் பண்ணிடுறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு இதை ரீஃபில் பண்ணலாம். இப்போது ரீஃபில் பண்ணிவிட்டு திருப்பி மாட்டிடலாம். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை சைஸ்லேயே கிடச்சிது. இது மில்லட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே, சன்ஃப்ளவர் சீட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணது, கார்னு அந்த மாதிரி இது வாங்கி வச்சுருக்கோம். ஒரு டப்பாவில் நான் கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். ஸோ இதை நம்ம அதில் ரீஃபில் பண்ணி, ஓகேங்க, இப்போ ரீஃபில் பண்ணலாம். இது பாருங்கள், இது இப்படி இருக்கிறது. இப்போ நம்ம இப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல்லாகிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா இங்கே சைட்லாம் இங்கே வரும். ஸோ இதுலேருந்து கொத்தி சாப்பிட சாப்பிட அப்படியே வெளியே வந்துகிட்டே இருக்கும். அதை அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதை நான் ரீஃபில் பண்ணிட்டேன். ஸோ பேர்ட்ஸில் இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுது. எதுக்குன்னா இதில் டிஃப்ரெண்ட் மில்லட்ஸு அப்புறம் சீட்ஸ்லாம் இருக்கிறதுனால வின்டர் டைமில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர்ட்ஸ் ரொம்பலாம் வராது. பட் ஓரளவுக்கு வந்துச்சு. சம்மர் டைமில் நல்லா வரும் பேர்ட்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ இவ்வளோ பண்ணிட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்து சாப்பிட வந்துட்டே இருக்கும். கொத்தி சாப்பிட போகுது. ஓகேங்க, இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை மாட்டி விட்டுடலாம். மாட்டி விட்டுட்டு நம்ம ஒளிஞ்சு நின்று பார்க்கலாம், சாப்பிடுதா இல்லையான்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல்லாக இருக்கு முக்கவாசி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஹேங் பண்ணுறதுக்கு பேர் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஹேங் பண்ணிட்டோம். சீட்ஸோட எல்லாமே இருக்குது. நம்ம உள்ளேருந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், இப்போ பேர்ட்ஸ் உட்காந்து சாப்பிட்டுருக்கு. உங்களுக்கு இப்போ பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேங்க, பேர்ட்ஸ்லாம் சாப்பிட்டுருக்கு. கொஞ்சம் மூமெண்ட் பண்ணாவே எல்லாம் பறந்து போயிடும். ஸோ நான் பார்த்து தான் எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்சம் தூரம் தள்ளி நின்று ஜூம் பண்ணிட்டு தான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி பேர்ட் ஃபீடர்ஸ்லாம் வைங்க. மனசுக்கு அது சாப்பிட போகுது, பேர்ட்ஸ் சாப்பிட போகுது. ரொம்ப பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஜாலியாக விளாண்டுருக்க பேர்ட்ஸ்லாம். சம்மர் ஆனிச்சுன்னா நிறையா பேர்ட்ஸ் பார்க்கலாம். அதே பார்த்திங்கன்னா கலர்ஃபுல் பட்டர்ஃப்ளைஸ்லாம் பார்க்கலாம். முடிஞ்சால் அதே நான் உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து போடுறேன். ஸோ நம்ம பேர்ட் ஃபீடரில் பாருங்கள், பேர்ட்ஸ் வருது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக. ஜூம் பண்ணி எடுக்கிறதுனால கொஞ்சம் வீடியோ குவாலிட்டி ஓகேவாக தான் இருக்கும். ஸோ கீழே இருந்திருக்க சீட்ஸ்லாம் சாப்பிட்டுருக்கு. காற்றுக்கு மழைக்கெலாம் கொஞ்சம் கொஞ்சம் சீட்ஸ் கீழே விழுந்துடும். ஸோ சில சமயம் அப்படியே ஃப்ரீயாக இருக்க போது பார்த்துட்டு இருந்தோம்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதேமாதிரி மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு லைட்டாக மழை வெளியே தூரிட்டுருக்குன்னு நினைக்கிறேங்க, ரொம்ப லைட்டாக.